ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களாம் ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. இன்றைக்கி என்ன வேலை வீட்டில்னு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டெய்லி அவங்க போனதுக்கு அப்புறம் என்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தோசை மாவு தீர்ந்துடுச்சு, அதனால நான் இட்லி ஊற போட்டிருந்தேன். உளுந்து ஆட்டிக்கிறேன். இடையில் வந்து அரிசி கழுவிக்கிறேன். அவனுக்கு தம்பிக்கு சாப்பாடு வைக்கணும். அதனால் சாப்பாடை வச்சுட்டு பாத்திரம் தேய்க்கணும். பாத்திரத்தையும் கையோடு தேய்ச்சிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் 3 பக்கமும் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் நண்பர்களே. இப்போ பாத்திரத்தை கழுவி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்தை கழுவுற கேப்லேயே சாப்பாடு வந்துடும். இந்த பக்கம் மாவும் ஆட்டி கிடச்சிரும். எல்லா வேலையும் அம்முக்குட்டி வர்றதுக்குள்ளே 12:30 மணிக்குள்ளே முடிக்கணும். அவள் வந்தால் எந்த வேலையும் செய்ய விட மாட்டான். உளுந்து ஆடிடுச்சு. இப்போ அரிசியும் போட்டு அரிசியும் ஆட்டி எடுத்துக்கிட்டோம்னா சாயந்தரத்துக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். தோசை இட்லி கேட்டாங்கன்னா ஊற்றி கொடுக்குறக்கு. இப்போ பாத்திரத்தை கழுவி முடிச்சிட்டேன். அதை எடுத்து கொண்டு போய் வெயிலில் வச்சுருவேன். காஞ்சதுக்கப்புறம் நைட்டுக்கு சாயந்தரமாக எடுத்து வச்சுருவேங்க. இப்போ சிங்கை நம்ம நல்லா கழுவி விட்டாச்சு. சிங்கெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்து அதெல்லாம் அந்த வேலையை முடிச்சிருவேன். அப்போது சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கு கலவாக அவனுக்கு தகுந்த மாதிரி 2 முட்டை எடுத்து கொஞ்சமாக சாப்பாடு கிளறி எடுத்துக்கலாம். எக் ரைஸு வந்து எக் ரைஸ் போதுமா, அன்றைக்கி குழம்பு வேண்டான்னு சொன்னால். அப்போ எனக்கு மோர் குழம்பு சாயந்தரம் வச்சுக்கலான்னு நினச்சேன். அப்போ சாப்பாடு வந்ததுக்கப்புறம் இந்த ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அவனுக்கு அளவாக சின்ன வெங்காயம் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு முட்டை ஊற்றி அவனுக்கு ஒரு கிளறி அவனுக்கு ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பாப்பா வந்து சாப்பிடுவான். அவளுக்கும் சேர்த்து கொஞ்சம் போட்டுக்குவேன். அவனுக்கு கரண்டி சாப்பாடு இருந்தால் போதும். அவனுக்கு 2 கரண்டி சாப்பாடு தான் அவன் சாப்பிடுவான். டெய்லி குழம்பு சாம்பார் செய்வேன். இன்றைக்கி அவன் இந்த சாப்பாடு போதுனால சிம்பிளாக இந்த சாப்பாடு செஞ்சுட்டேன். அதுக்கடையில் வீடெல்லாம் கூட்டி எடுத்துக்கலாம். பாப்பா வந்தான்னா வேலையெல்லாம் செய்ய விட மாட்டா. இப்போ வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம்னா அவள் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். ஃப்ரீயாக இருக்க முடியாது, நீ துவைக்கிற வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது சாயந்தரமாக தான் துவைப்பேன். ரொம்ப வெயில் மாடிக்கு ஏறி போக முடியாது. எவ்வளோ குப்பை பார்த்தீங்களா? சாப்பிட்டு அந்த இடத்துல போட்டுருவான். திரும்பி வந்தானா திரும்பி போடுவா. இதே தான் கூட்டிகிட்டே தான் இருக்கணும். சொன்னாலும் கேட்க மாட்டான். சீமாரில் இருக்கிற குப்பை கொட்டிகிட்டே இருக்குது. அதை கூட்ட வீடெல்லாம் கூட்டி முடிஞ்சு. இப்போ நேற்று துவைச்ச துணி இருக்குது. அந்த துணியை ஃபுல்லாக மடக்கி வைக்கணும். இல்லைன்னா பாப்பா வந்து மேலே ஏறி அதுவும் அழுக்கு பண்ணி விட்டுருவா. திரும்பி 2வது டைம் துவைக்கிற மாதிரி இருக்கும். அதை மடித்து எடுத்து கபோர்டில் வச்சிட்டோம்னா இன்றைக்கி கூட வேலை முடிச்சு வச்சு. இன்றைக்கி துணி இருக்குது துவைக்கிறதுக்கு. அதை நான் சாயந்தரமாக துவைச்சிக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட்